viewers, welcome to Lakshatra Tamil channel. இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு உருளைக்கிழங்கை வச்சு எப்படி ஈஸியாக குயிக்காக ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த ஷோவில் பார்க்க போறீங்க. குழந்தைங்களுக்கு நம்ம நிறையா ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்தாலும் அந்த உருளைக்கிழங்குல பண்ணி கொடுத்தா அப்படி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால நம்ம நிறைய டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ்லாம் வந்து ட்ரை பண்ணியிருப்போம். ஸோ இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும், எல்லா கெஸ்ட்டுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்படி கூட நீங்கள் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத எங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச். ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது உருளைக்கிழங்கு வச்சு என்ன ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது. இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்திங்கன்னா நான் 4 உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துகிட்ருக்கேன். அதே மாதிரி 1 கப் ஆனியன் அண்ட் கொத்தமல்லி, கருவேப்பிலை அண்ட் ஒரு ஆஃப் வந்து லெமன் ஜூஸு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது அண்ட் சில்லி பவுடர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரெட் கிராம்ஸை வந்து நல்லா பொடி பண்ணி 2 கப் வச்சுருக்கேன். 1 கப்பு வந்து இதோட கலந்து வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போது ஆனியன், நெருக்கி வச்ச ஆனியன், உருளைக்கிழங்கு அண்ட் அந்த இஞ்சி பூண்டு விழுது, அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு சாட் மசாலா இருந்துச்சு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சாட் மசாலாவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் தேவையான அளவு காரம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பிரெட் கிராம்ஸ் வந்து நல்லா இது மாதிரி நைஸாக அரைச்சி வச்சதை 1 கப்பு போட்டிருக்கேன். அப்புறம் லெமன் ஜூஸும் கொஞ்சம் புளிப்புக்காக கொஞ்சமாக வந்து புரிஞ்சுக்கிறேன். அப்போ தேவையான அளவு உப்பு, இதை மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பில் கார்ன்ஃப்ளவர் அப்படி இல்லைன்னா மைதா மாவு இருந்துச்சு அப்படின்னா இதே மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் அந்த பிரெட் கிராம்பை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை நான் பால் மாதிரி பண்ணி அந்த மிக்சரில் நனைச்சி அதுக்கப்புறம் அந்த பிரெட் கிராம்பில் நல்லா டிப் பண்ணி எடுக்க போகிறேன். ஸோ இதை அப்படியே நம்ம கையில் எண்ணெயை தடவிக்கோங்க ஒட்டாமல். இந்த உருளைக்கிழங்கை நல்லா பால் மாதிரி ரவுண்ட் பண்ணி நல்ல ரவுண்ட் ஷேப் வர மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அந்த மிக்சர், அந்த மைதா இதில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அண்ட் இந்த பிரெட் கிராம்ஸில் நல்லா டிப் பண்ணிக்கோங்க. சூப்பரான கிறிஸ்பியான உங்களுக்கு உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் வந்து ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நான் எல்லாமே பண்ணி வச்சுக்கிறேன். பார்க்கவே லட்டு மாதிரி அழகாக இருக்குது. இதை ஒரு பேனில் எண்ணெய் வச்சு பொரிக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒவ்வொரு உருளைக்கிழங்கு பாலையும் வந்து அதில் மெல்லமாக போட்டு 2 பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வரா மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி சாப்பிட்ற ஒரு ஸ்நாக்ஸ் அமையும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது மறக்காமல் சொல்லுங்கள்.